கியூப் வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒயிட் சைடு மட்டும் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக. ஸோ இப்போது நீங்கள் அப்படி இப்படின்னு திருப்புறதுக்கு கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இப்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி இதை வந்து சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போது உங்களுக்கும் எனக்கும் ஒரே மாதிரியான கம்யூனிகேஷன் இருக்கணுன்றதுக்காக நீங்களும் நானும் சில விஷயங்களை பற்றி நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். ஸோ முதல் என்ன அப்படின்னா ஃபேஸ்னால் என்ன? முகம். ஸோ இந்த கியூபுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு முகம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் அப்படின்னு சொல்லலாம், அதாவது முகம். இதில் எத்தனை முகங்கள் இருக்குது? 6 சைடு இருக்குது, 6 ஃபேஸஸ் இருக்குது. 4 சைடு 4, டாப்பு பாட்டம். ஸோ அப்போ 6 ஃபேஸ் இருக்குது. ஸோ இந்த கியூபுக்கு 6 ஃபேஸ் இருக்குது. ஓகே, இந்த ஒவ்வொரு ஃபேஸ்லேயும் எந்த ஒரு ஃபேஸை எடுத்துக்கிட்டோம்னாலும் எட்ஜ் பீசஸ்ன்னு இருக்குது. எட்ஜ் அப்படின்றது என்னென்னா, இந்த இப்போது இது ஒரு ஃபேஸ்ன்னு எடுத்துக்கலாம். இந்த ஒரு ஃபேஸில் எட்ஜ் பீசஸ் அப்படின்றது என்னென்னா, இந்த சென்டரில் இருக்கிற பீஸ் வந்து எட்ஜ் பீசஸ்ன்னு சொல்லுவோம். பாருங்கள், இந்த ஒரு இது எடுத்துட்டோம்னா அதில் சென்டராக இருக்குது இந்த இது இருக்கு இல்லைங்களா, இது ஒரு எட்ஜ் பீஸ், இது ஒரு எட்ஜ் பீஸ், இது ஒரு எட்ஜ் பீஸ், இது ஒரு எட்ஜ் பீஸ். ஸோ அப்போது ஒரு ஃபேஸுக்கு 4 எட்ஜ் பீசஸ் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கார்னர் பீசஸ். கார்னர்னால் ஒரு ஃபேஸில் இந்த கார்னரில் 4 கார்னரில் இருக்கு இல்லைங்களா, இந்த ஒவ்வொன்றும் ஒரு பீஸ். அப்போ 4 கார்னர் பீஸ் இருக்குது. அடுத்தது சென்டர் பீஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சென்டர் பீஸ். சரிங்களா? இந்த மாதிரி சென்டர் பீஸ் பார்த்தீங்கன்னா 6 சைடுக்கு 6 சென்டர் பீஸ் இருக்குது. ஸோ இப்போ என்ன புரிஞ்சுக்கிட்டோன்னா, ஒரு ஃபேஸ் இந்த மாதிரி 6 ஃபேஸ் இருக்கிறது தான் ஒரு கியூபு. இந்த ஃபேஸில் 4 எட்ஜ் பீஸ் இருக்குது, 4 கார்னர் பீஸ் இருக்குது, அதுக்கப்புறம் சென்டர் பீஸு 1 இருக்குது. இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கீ பாயிண்ட் என்ன அப்படின்னா, இங்கே நகர்றது எல்லாமே ஃபேஸ் தான் நகருது, ஃபேஸ் மட்டும்தான் நகருது. பாருங்கள், இது ஒரு ஃபேஸ், இது பார்த்திங்கன்னா இந்த ஃபேஸ் நகருதுன்னு அர்த்தம். இப்போ இந்த பக்கம் எடுத்துட்டோம்னா இந்த ஃபேஸ் நகருது. ஏதாவது ஒரு டைமில் ஒரு ஃபேஸ் நகரும். அப்படி நகரும் போது எந்த பீஸ் வேணாலும் நகரும். ஆனால் இந்த சென்டர் பீஸ் மட்டும் எப்போவுமே எந்த பக்கமுமே கண்டிப்பாக நகரவே நகராது. இந்த சென்டர் பீஸ் மட்டும் பார்த்திங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும். அது வேறு எங்கேயும், அது இருக்கிற இடத்த விட்டு வேறு எங்கேயும் போகாது. ஸோ இப்போது இந்த கிளாஸில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு கியூப்பில் 6 ஃபேஸ் இருக்குது. ஸோ அந்த ஒவ்வொரு ஃபேஸுக்கும் 4 எட்ஜ் பீஸ், 4 கார்னர் பீஸ், ஒரு சென்டர் பீஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது இந்த பீசஸை எப்படி மூவ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். தேங்க்யூ. எக்ஸலண்ட். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ புது டாபிக் வரும்போதெல்லாம் உங்களுக்கு இன்டிமேஷன் வந்துடும். உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக எழுதுங்க எனக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் 4 பேருக்கு சேர்ந்தால் அது நமக்கு நல்லது தானே. தேங்க்யூ.